இது டோட்டலுக்கு செட் எல்லாமே ப்ரைஸ் எவ்வளோ வருது சார்? எது சார்? இந்த மிஷினரிஸ் எல்லாம் இது பாட்டம் எம்எக்கு மட்டும் கேட்குறீங்களா? இல்லை மொத்தமாக எல்லாம் தானே வேணும் இப்போ உங்களுக்கு? ஆமாம் கண்டிப்பாக. ஏன்னா செப்பரேஷன் 3 தேவைப்படும் சார். ஆமாம் 3 மிஷின். ஆனால் இன்னொன்று என்னென்னா சார், நீங்கள் பாட்டமுக்கெல்லாம் எம்மிங் தேவைப்படணும்னா இந்த பெரிய சேஞ்சஸ் பெட் வந்து இது கொஞ்சம் பெரிய சேஞ்ச் பெட். ஸோ மற்றபடி இந்த 2 மிஷின் ஓகே, நாலாம் இல்லை. அதுக்கு வந்து கம்பல்சரி மாற்றலாம். இன்னொன்று என்னென்னா சார், ಈ ಫ್ಯಾಬ್ರಿಕ್ ஒரு ஃபேப்ரிக்கு இன்னொரு ஃபேப்ரிக்கு ஜாயிண்டிங் அப்படின்னா ஓவர்லேப் பண்ணுவாங்க. இதை நீங்கள் இதை ஃபுல் பண்ணி பாருங்கள்.